அனைவருக்கும் வணக்கம். நமது இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகத்தின் மட்டக்களப்பு பிராந்திய நிலையத்திலே நடைபெறுகின்ற கற்கனர்கள் தொடர்பான விழிப்புணர்வு ஊட்டுகின்ற சமூகத்தின் மத்தியில் இளைஞர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஊட்டுகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை நாங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஓஷன் யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ரீலங்கா ரீஜனல் சென்டர் பெட்டிக்கலோவில் நடைபெறுகின்ற கோர்சஸ் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் மேலும் மக்கள் மத்தியில் இதனை தெரிவிக்கணும் என்ற நோக்கில் இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு சரவணா கல்லடி ஜங்ஷனில் இருந்து மட்டக்களப்பு பேருந்து பஸ் நிலையத்தில் பொது பஸ் நிலையத்தை நோக்கி நாங்கள் இப்பொழுது நடைபவனியாக செய்கிறதுக்கு ஆயத்தமாக உள்ளோம். எனவே இந்த நிகழ்வினை நடாத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எமது தலைமையகம், அதே போன்று போலீஸ் திணைக்களம், அதே போன்று மாநகர சபை, இவ்வாறு பல்வேறுபட்ட திணைக்களங்கள் எங்களுக்கு அனுமதி அளிக்கின்றார்கள். அவர்களுக்கு முதற்கண் நான் இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது அலுவலர்கள் இந்த நடைபவனியிலே இணைந்து செயற்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மீடியாக்கள் எங்களுக்கு நிறைய ஹெல்ப்களை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு அரச பல்கலைக்கழகமாக இருந்தாலும் கூட மாணவர்கள் இங்கு வருகை தருகின்ற வீதம் குறைவாக இருப்பதற்கு காரணம் என்னென்னு சொன்னால் இது சம்பந்தமான போதிய அளவு அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லாத காரணம். எனவே நாங்கள் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பிரதான நோக்கமாகத்தான் இந்த நடைபவனியை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே அனைவருக்கும் நன்றி.
සුබ දවසක් ඔබ සැමට. මම නිසංජලී ගුණරත්න සාගර විශ්වවිද්‍යාලයේ මඩකලපුව මධ්‍යස්ථානයෙන් අද දින අප මධ්‍යස්ථානයේ අප සියලු දෙනාම එක්ව මේ වීදි සංචාරයක් විදිහට සංවිධානය කරේ අපගේ තියෙන පාඨමාලා පිළිබඳව අවට මඩකලපුව දිස්ත්‍රික්කය තුල දැනුවත් කිරීමේ සඳහායි. ඒ සඳහා අපි අපේ මේ පත්‍රිකා බෙදා දීමක් සහ විදි සංචාරයක් අපි කරගෙන ගිය අද දවස ඇතුළත එහිදී අපිට අපේ තියෙන පාඨමාලා NVQ level 5 logistic transport management, NVQ level 4 logistic operation සහ scuba diving සහ swimming පිහිනුම් සඳහා වන පාඨමාලා තියෙනවා. එතකොට ඔබ සැමට ඔබගේ කවුරු දරුවන් ඉන්නවා නම් උසස් පෙළ අවසන් කර වූ දරුවන් සිටිනවා නම් ඔබගේ දරුවන්ව ඒ සඳහා යොමු කිරීමට ඔබ කැමති නම් අප මධ්‍යස්ථානය නාවලාඩි කල්ලඩි මඩකලපුව ප්‍රදේශයේ පිහිටා තියෙන්නේ. ඔබට ඒ සඳහා අප ආයතනයේ පැමිණ විස්තර දැන ගැනීමට පුළුවන්. ඒ හා සම්බන්ධ වීමට දුරකථන අංකයක් තියෙන සහ ඉන්ටර්නෙට් හරහා ඔබට අප හා සම්බන්ධ විය හැකියි.